உள்ள வரலாமா? யோ வா, இங்க 10 கிட்ட எரியுது, எல்லாம் ரெடி. நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா மேல அந்த பொண்ணை ஓபன் பண்ணுவோம். அப்படியே கேட்டுக்குள்ள வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு வாங்க. ஓபன் பண்ணு. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் சாகடிப்போமே. இவ்வளவு நடந்து நீ ஓடிட்டு இருக்கனா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான். இதுதான் உன் டைம். போட்டு தாக்கு, போட்டு தாக்கு. அவனை நீ சாகடிக்கணும்.